Hi friends, welcome back to Amma Health and Beauty Tip channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சூப்பரான டிப்ஸ் என்னன்னா, இந்த சீசன்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய காய்ச்சல் இருக்கு, சளி இருக்கு, விடாத இருமல் இருக்கு, இன்ஃப்ளூயன்ஸான்றாங்க. H3N1 ஏதோ சம்திங் வைரஸ்லாம் நிறைய சொல்றாங்க. கொரோனா ரிட்டர்ன் பேக் அப்படின்றாங்க. இது நம்ம வீட்டிலே சரி பண்ணலாம். என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, ஓமவல்லி கற்பூரவல்லி இருக்குல்ல, அதை காம்போட எடுத்துக்கணும். எடுத்துட்டு சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுட்டு அது கூட மிளகு, சுக்கு, திப்பிலி, கொஞ்சம் மஞ்சப்பொடி சேர்த்து கொதிக்க வைக்கணும். தேவைப்படுறவங்க பனவெல்லம் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுடைய ஆப்ஷன் தான் இது. சுகர் இருக்கவங்க பனவெல்லம் சேர்க்க மாட்டாங்கல்ல, அதனால் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு 100 ml டீ மாதிரி காலை மாலை பருகி வந்தாங்கன்னா சளி, இருமல், காய்ச்சல் எல்லாம் ஓடிடும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ண மறக்காதீங்க. நிறைய டிப்ஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு.